ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக, ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். இது ஆடிவள்ளி சிறப்பு பதிவு. இந்த வரம் தரும் சக்தி வாய்ந்த காமாட்சி துதியை சொல்லி ஆடிவள்ளியில் பூஜை செய்ய வேண்டும் வரங்களையெல்லாம் அருள்வாள் மாங்காடு காமாட்சி அம்மன். ஆனந்தம், ஆறுதல், அமைதி இம்மூன்றையும் ஒருங்கே தரவல்ல தெய்வீக திருத்தலம்தான் மாங்காடு. இங்கு வீட்டிருப்பவள் அன்னை காமாட்சி. இந்த மாங்காடு காமாட்சியிடம் நம்முடைய பிரார்த்தனைகளை வைத்து வணங்கினால் அனைத்தும் நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த ஆடிவெள்ளியில் அனைவரும் சொல்ல வேண்டிய மங்களங்களை தரவல்ல ஸ்ரீ மாங்காடு காமாட்சியம்மன் துதியும் மாங்காடு காமாட்சியின் மகிமையையும் நாம் இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். அனைவரும் முழுமையாக பார்த்து பயன்பெறுவோம். ஈசனை மணப்பதற்காக தேவி ஒற்றை காலில் நெருப்பின் மீது பஞ்சாக்னியின் மீது நின்று தவம் இருந்த இடம்தான் இந்த மாங்காடு. பராசக்தி இங்கு மேற்கொண்ட கடுமையான தவத்தின் மூலம் மனம் இறங்கினார் ஈசன். அதற்கு பின்புதான் காஞ்சிபுரத்தில் ஏகாம்பரேஸ்வரராக காமாட்சியை மணந்து கொண்டார் என்பது தல புராணம். காஞ்சிபுரத்தில் காஞ்சி காமாட்சி அம்மனுக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கின்றதோ அப்படித்தான் இந்த மாங்காடு காமாட்சி அம்மனும். இந்த கோவிலில் உள்ள அர்த்தமேரு ஸ்ரீ சக்கரம் மிகவும் விசேஷமான ஒன்று. தீப்பிழம்புகளுக்கிடையே அம்பாள் ஒற்றை காலில் நின்று கொண்டு அந்த சர்வேஸ்வரனை நினைத்து கண்களை மூடிய நிலையில் இருப்பதை நாம் இந்த தலத்திற்கு வந்தால் தரிசிக்க முடியும். இந்த கோவிலின் மூலஸ்தானத்தில் அம்பாளை நாம் நான்கு வடிவத்தில் தரிசிக்க முடியும். முதலாவது ஸ்ரீ சக்கர வடிவத்தில் உள்ள அம்பாள், இரண்டாவது பஞ்சலோகத்தாலான காமாட்சி அம்மன், மூன்றாவது அக்னியில் தவம் செய்யும் காமாட்சி அம்மன், நான்காவது காமாட்சி அம்மனுக்கு அருகில் அணையாமல் ஜோதி வடிவில் எரிந்து கொண்டிருக்கும் காமாட்சி அம்மன் விளக்கு. இவை நான்கையும் அம்மனின் அம்சமாகவே கருதி இங்கு வழிபடுகிறார்கள். நம்ம தல புராணத்தை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகம் செயல்படுவதே அந்த சர்வேஸ்வரனுடைய பார்வையினால்தான். அப்படி இருக்கிறப்போ அந்த எம்பெருமானின் கண்களை ஒருமுறை விளையாட்ட பார்வதி தேவி மூடிடுறா. அப்போ பூலோகமே இருண்டது. சூரியன் சந்திரன் எந்த ஒளியும் இல்ல. தேவியோட விளையாட்டோ வினையாகி கோபத்தின் உச்சிக்கே போறார் சிவபெருமான். அதனால நீ பூலோகத்துல மனித பிறவி எடுத்து தவம் செய்து தன்னை வந்து சேரணும்ன்ற சாபத்தை கொடுத்துடுறார். பூலோகத்துல மனித பிறவி எடுத்த தேவி மாமரங்கள் இருந்த இந்த மாங்காட்டை தேர்ந்தெடுத்து நெருப்பின் மத்தியில கடுமையா தவம் புரியறா. காஞ்சிபுரத்துல காமாட்சியாக அந்த ஏகாம்பரேஸ்வரர் மணந்தாள். மாஞ்சோலைகள் நிறைந்த இடம் அப்படின்றதுனால மாங்காடு என்றும் அம்மன் இங்க தவம் இருந்ததுனால மாங்காடு காமாட்சி என்றும் அழைக்கப்படுகிறாள். ஆனால் தேவி ஈசனை மணந்த பிறகு இந்த இடத்துல இருந்த வெப்பமானது கொஞ்சம் கூட தணியல, வறட்சியோடவே காணப்பட்டது. ஆதிசங்கரர் ஒரு முறை இந்த இடத்துக்கு யாத்திரை வரப்போ இது தெரிய வருது. அவர் ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்த பிறகுதான் இந்த பகுதியே மிகவும் செழிப்பாக மாறினதாகவும் சொல்லப்பட்டது. ஸ்ரீ சக்கரத்தை பிரதிஷ்டை செய்த பிறகுதான் அம்பாளோட கோபம் தணிந்தது. இந்த பகுதியே செழிப்பு மிக்க பகுதியாக மாறியது. அதனால்தான் இந்த இடத்துல ஸ்ரீ சக்கரத்தை மூலஸ்தானத்துல அம்பாளின் ரூபமாக வழிபட்டு வருகிறார்கள். இந்த கோவில்ல உள்ள அம்பாள் காமாட்சி சர்வேஸ்வரனை ஈசனை மணந்து கொள்வதற்காக தவம் இருந்து மனக்கோலம் பெற்றாள் அல்லவா. அதனால திருமணமாகாதவர்கள் எலுமிச்சை மாலை அணிவித்து காமாட்சி அம்மனை வேண்டிக் கொண்டால் நிச்சயம் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். குழந்தை வரம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டி வேண்டிக் கொண்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் உண்டாகும். இந்த வரம் தரும் மாங்காடு காமாட்சிக்கே இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில சொல்ல வேண்டிய பாட வேண்டிய பாடலை நம்ம இப்ப பார்க்கலாம். மாங்காடு காமாட்சியம்மன் துதி. மாங்காடு திருக்கோயில் காமாட்சி, மாட்சிமை நிறைந்தவளே காமாட்சி, மகிமை மிக கொண்ட காமாட்சி, பஞ்ச அக்னி உச்சியிலே காமாட்சி, சிவனுக்கு தவம் இருந்த காமாட்சி, ஆதிசங்கரன் பூஜித்த காமாட்சி, ஸ்ரீ சக்கரத்தில் அமர்ந்தவளே காமாட்சி, திருக்காஞ்சி அரசாளும் காமாட்சி, திருமண கோலம் கொண்ட காமாட்சி, அர்த்தமேரு அழகூட்டும் காமாட்சி, அண்டினோரின் அடைக்கலமே காமாட்சி, அனைத்தெம்மை காக்கின்ற காமாட்சி, கண்ணின் கருமணியே காமாட்சி, கண் கண்ட தெய்வமடி காமாட்சி, ஈசனை அடைந்திடவே காமாட்சி, ராப்பகலாய் தவம் இருந்த காமாட்சி, ஆடிப்பூர திருநாளில் காமாட்சி, ஆனந்த கொழுவிருப்பாள் காமாட்சி, பங்குனியின் உத்திரம்தான் காமாட்சி, மகேசனை நீ மணந்த நாள் காமாட்சி,
கரும்பொரு கை அபயமொரு கை காமாட்சி அரும்பிடும் ஆனந்த முகம் கொள் காமாட்சி பச்சை கிளி கரமேந்திய காமாட்சி இச்சைக்கு இசைந்திடுவாய் காமாட்சி மச்சத்தின் வடிவான கண்ணழகே காமாட்சி அச்சமில்லா வாழ்வருளும் காமாட்சி சூதவனம் உன் கோவில் காமாட்சி சூதுகளை அழித்திடுவாய் காமாட்சி இடப்புறத்தை தனதாக்கிய காமாட்சி வலப்புறமும் உனக்கே சொந்தம் காமாட்சி ஓராறு வாரங்கள் உன் விரதம் காமாட்சி தீராத துயர் தீர்ப்பாள் முடிவினிலே காமாட்சி மாறாத பாசமதை காமாட்சி மகனுக்கே பொழிந்திருவாள் காமாட்சி முதல் வாரம் வெள்ளி என்று முதல் பூஜை முன் வந்து எது வேண்டும் என்றிடுவாள் காமாட்சி இரண்டாம் வார பூஜையிலே காமாட்சி குறை கேட்டு இரக்கம் கொள்வாள் காமாட்சி மூன்றாம் வார பூஜையிலே காமாட்சி முன்னின்று இடுக்கன் களைவாள் காமாட்சி நான்காம் வார பூஜையிலே காமாட்சி நானேதான் துணை என்பாள் காமாட்சி ஐந்தாம் வார பூஜையிலே காமாட்சி ஐங்கரனின் அருளினைப்பாள் காமாட்சி ஆறாம் வார பூஜையிலே காமாட்சி எண்ணமெல்லாம் ஈடேற்றும் காமாட்சி ஆறுமுகன் துணை தருவாள் காமாட்சி பேரு பல தந்திடுவாள் காமாட்சி மாவடியில் காப்பவளே காமாட்சி மாங்கல்யம் காப்பவளே காமாட்சி தாம்பூலம் தரிவுதட்டில் காமாட்சி தளிர் நகை பூத்திடுவாள் காமாட்சி திருவிளக்கின் ஒளிச்சுடரில் காமாட்சி தீபதுர்கை ஆகி நிற்பாள் காமாட்சி கற்பூரம் ஏற்றுவித்தாள் காமாட்சி பொற்பாதம் பரிமளிக்கும் காமாட்சி இளம் சூட்டில் பசும்பாலில் காமாட்சி கரைந்திட்ட கற்கண்டும் காமாட்சி ஏலக்காய் நறும் தேனும் காமாட்சி நாளும் கலந்தெடுத்து காமாட்சி நான் தருவேன் நிவேதனம் காமாட்சி எலுமிச்சை கனி ஏற்பாள் காமாட்சி ஏழு பிறவி துணை நிற்பாள் காமாட்சி மாதாவே என்றழைத்தாள் காமாட்சி மடி தந்து ஆதரிப்பாள் காமாட்சி மாங்காடு சரணடைந்தாள் காமாட்சி மங்காத வாழ்வழிப்பாள் காமாட்சி வெற்றி மேல் வெற்றி தரும் காமாட்சி வற்றாத ஜீவனதி காமாட்சி தொழில் செய்ய வழி சொல்வாள் காமாட்சி தொல்லையில்லா வாழ்வருள்வாள் காமாட்சி உத்தியோகம் உடன் கேட்டாள் காமாட்சி உத்தரவு உடனிடுவாள் காமாட்சி சந்நிதியை சரணடைந்தாள் காமாட்சி சந்தோஷி ஆகிடுவாள் காமாட்சி தூளிகளை ஏற்றிடுவாள் காமாட்சி தாளி பாக்யம் தந்திடுவாள் காமாட்சி தாளினை தண்டனிட்டாள் காமாட்சி தாளிக்கு வேலியவள் காமாட்சி தாயாரே தஞ்சமென்றடைந்தாள் காமாட்சி தாயாகும் பாக்யம் தருவாள் காமாட்சி மாங்கனியின் தீஞ்சுவையை காமாட்சி மாங்காட்டு மாறுதமே காமாட்சி காணிக்கை ஏற்றிடுவாள் காமாட்சி கண்ணீரை துடைத்திடுவாள் காமாட்சி ஜபமாலை கை கொண்டாள் காமாட்சி ஜெகம் புகழும் ஜெயம் தருவாள் காமாட்சி காமகோட்டி நாயகியே காமாட்சி காலமெல்லாம் காத்தருள் செய் காமாட்சி சிவ பூஜை செய்கின்ற காமாட்சி சிவம் பாதி கொண்ட சக்தி காமாட்சி பிள்ளை நான் பின்வருவேன் காமாட்சி தள்ளாமல் வழி நடத்து காமாட்சி கண்ணியர்கள் கை தொழுதாள் காமாட்சி கல்யாணம் கை கூட்டும் காமாட்சி அம்மையப்பன் அவளேயாம் காமாட்சி ஐயப்பன் தாயவளே காமாட்சி கணபதியை பெற்றவளும் காமாட்சி க
கந்தமுருகன் சொந்த தாய் காமாட்சி அகிலாண்ட ஈஸ்வரியே காமாட்சி அகில் மணக்கும் உன் கோயில் காமாட்சி வண்ணமையில் விரித்தாடும் காமாட்சி வனதுர்கை வனத்தரசி காமாட்சி கீதங்கள் இயற்றிடவே காமாட்சி போதனைகள் புகட்டிடுவாய் காமாட்சி கல்லாத வேதங்கள் காமாட்சி கற்றறியும் திறம் தருவாய் காமாட்சி தாய் தந்தை உறவும் நீயே காமாட்சி சேயனுக்கு குருவும் நீயே காமாட்சி குழந்தை நான் மகிழ்ந்திடுவேன் காமாட்சி குமரனோடு நீ காட்சி தந்தாள் காமாட்சி எல்லையிலே காவல் தெய்வம் காமாட்சி ஏழ்மையை வீழ்த்தும் விழியாள் காமாட்சி கெஞ்சி கதறி அழுதிட்டாள் காமாட்சி நெஞ்சுருகி நெஞ்சணைப்பாள் காமாட்சி செய்யும் இந்த அர்ச்சனையில் காமாட்சி மெய்யுருகி மகிழ்ந்திடுவாய் காமாட்சி சீக்கிரமே வரம் தந்து காமாட்சி சிரித்தபடி வழியனுப்பு காமாட்சி செய்யும் இந்த அர்ச்சனையில் காமாட்சி மெய்யுருகி மகிழ்ந்திடுவாய் காமாட்சி சீக்கிரமே வரம் தந்து காமாட்சி சிரித்தபடி வழியனுப்பு காமாட்சி சீக்கிரமே வரம் தந்து காமாட்சி சிரித்தபடி வழியனுப்பு காமாட்சி சீக்கிரமே வரம் தந்து காமாட்சி சிரித்தபடி வழியனுப்பு காமாட்சி சிரித்தபடி வழியனுப்பு காமாட்சி சிரித்தபடி வழியனுப்பு காமாட்சி ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ ஸ்ரீ குருப்யோ நமஹ.